நான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஆல்மோஸ்ட் 6 இயர்ஸாக இருக்கேன். காக்டெயில்ஸ் மாதிரி கிடையாது. இதுங்களுக்கு வந்து பேசிக்காகவே இப்போ வீட்டில் 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஓனர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர்டுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நான் ப்ரீடிங் பாக்ஸ் அடிச்சது, ஸோ எல்லாமே நான் ஆர்டர் கொடுத்து எனக்கு எப்படி வேணுமோ என்னோடய ஃபார்முக்கு எல்லாமே நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் இந்த பேர்டை வெளியே எடுத்து ஆல்மோஸ்ட் 2 months மேலே ஆகுது. பிஸ்னஸ் மோட்டிவாக இல்லை, ஸோ பேசிக்காக நான் ஒரு ஹாபியாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதில் வர அமௌண்ட்டு எனக்கு அதில் ரொட்டேஷன் ஆனால் மட்டும் போதும் தவிர இதை வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணி இதை வச்சு நான் ஏர்ன் பண்ணுறேன்னு எதுவுமே கிடையாது. ஸோ இது எல்லாமே என்னோடய ஒரு ஹாபி. இதை நான் அடுத்த ஸ்டெப் எப்படி டெவலப் பண்ணுறதுன்றதுக்காக. பேர் தருண். என்னோடய ஃபார்ம் வந்து திருநின்ற ஊரில் இருக்குது. என்னோடய ஃபார்ம் பேர் வந்து இன்ஜினியர்ஸ் ஐவரி. ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்க்கலாம் இன்ஜினியர்ஸ் ஐவரின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஆல்மோஸ்ட் 6 இயர்ஸாக இருக்கேன். ஸோ இந்த ஃபீல்டில் எனக்கு எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து மெயினாக வந்து கன்யூர்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு காக்டெயில்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ காக்டெயில்ஸ் வந்து எனக்கு பர்சனலாக செட் ஆகலை. ஸோ அதனால் நான் வந்து இப்போது ஃபுல்லாகவே கன்யூஸ் சைடு இறங்கிட்டேன். ஆல்மோஸ்ட் 3.5 இயர்ஸாக நான் கன்யூஸ் மட்டுமே ப்ரீட் பண்ணிகிட்ருக்கேன் ஃபுல்லாகவே. ஸோ இதுதான் என்னோடய ஃபார்ம் செட்டப். ஃபுல்லாகவே என்னோடய செட்டப் மொத்தமே இவ்வளோ தான். ஸோ இதில் இருக்க எல்லாமே ப்ரீடிங் பேட்ச் தான். எல்லாமே இப்போ தான் ஃபஸ்ட்டு கிளச் செகண்ட் கிளச்சில் இருக்காங்க எல்லாருமே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் க்ரீன் சீரீஸ் தான் இருக்குது. ஸோ கன்யூரில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சீரீஸ் ப்ளூ சீரீஸ் 2 இருக்குது ஸ்மால் கன்யூரில். ஸோ இது வந்து எல்லாமே மேக்ஸிமம் க்ரீன் சீரீஸ் தான். ப்ளூ சீரீஸில் எங்கிட்ட கம்மியாக தான் இருக்கும். ஸோ க்ரீன் சீரீஸில் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ரெட் ஃபேக்டர் பைனாப்பிள். ஸோ இது வந்து க்ரீன் சீக்கு. ஸோ இது வந்து ப்ளூ பைனாப்பிள், ரெட் ஃபேக்டர் எல்லோ சைடட். ஸோ என்கிட்ட ஆல்மோஸ்ட் க்ரீன் சீரீஸில் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. ஸோ சின்னமன் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்னமன். ஸோ இது சின்னமன் வெரைட்டி. ஸோ பைனாப்பிள் மாதிரியே தான் இருக்கும், பட் ஆனால் ரெட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதுதான் சின்னமன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மற்ற வெரைட்டிஸ் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து நாலேஜ் வந்து ரொம்ப அதிகம். காக்டெயில்ஸ் மாதிரி கிடையாது. இதுங்களுக்கு வந்து பேசிக்காகவே இப்போ வீட்டில் 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஓனர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர்டுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஒரு ரீசனால் மட்டும்தான் நான் இந்த வெரைட்டிஸ் சூஸ் பண்ணது. ப்ளஸ் வந்து லாஸஸ் வந்து ரொம்ப கம்மி. உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் எதுவும் ஆகாது. உடம்பு சரியில்லாமல் வருது, இன்கேஸ் உடம்பு சரியில்லாமல் வந்துட்டால் கூட பேர்டை வந்து ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணிடலாம். பேர்டோட லாஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ ப்ரீடிங் டைமில் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா கூட ஹேச்சிங் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இப்போ 5 முட்டை போடுது அப்படின்னா மேக்ஸிமம் 5 குட்டியுமே ஹேட்ச் ஆகி கையில் கொடுத்தோம். ஸோ அதுதான் அதனால தான் நான் இந்த வெரைட்டி பேசிக்காக சூஸ் பண்ணி இப்போது எனக்கு ஆல்மோஸ்ட் எல்லாத்துலேயுமே எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பைனாப்பிள் ரெட் ஃபேக்டர். ஸோ இது வந்து ஃபஸ்ட் கிளச்சுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் மீட்டிங்கில் இருக்காங்க, இன்னொரு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இவங்க வந்து இந்த பேர் பார்த்தீங்கன்னா இதுவுமே பைனாப்பிள் ரெட் ஃபேக்டர், பட் பாக்ஸ்குள்ளே இருக்காங்க. சிக்ஸ் இருக்குது, சிக்ஸ் வச்சுருக்காங்க, பாக்ஸ்குள்ளே இருக்காங்க. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் எக் வச்சுட்டாலே சிக்ஸ் மொத்தமாக வெளியே வர வரைக்கும் பேர்ட்ஸ் வந்து வெளியே வராதுங்க. ஸோ மொத்தமே உள்ளதாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பைனாப்பிள்னு சொல்லுவாங்க. ஸோ ப்ளூ சீரீஸ்லேயே ஸ்மால் கான்யூஸில் ப்ளூ சீரீஸ்ன்றது ஒரு வெரைட்டி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பைனாப்பிள்னு சொல்லுவாங்க. ஸோ கலரேஷனை பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக இருக்கும். ப்ளூ சீரீஸ் மைல்டாக இருக்கிற வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ பைனாப்பிள். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ளூ எல்லோ ஷேடட் இருக்குது, ப்ளூ க்ரீன் சீக் இருக்குது. ஸோ இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்கும். ப்ளூவே பார்த்தீங்கன்னா பயங்கர டார்க்காக இருக்கும். ஸோ இது வந்து கலரேஷன் வைஸ் ரொம்ப மைல்டாக இருக்கிறது வந்து ப்ளூ பைனாப்பிள். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஃபேக்டர் எல்லோ சைடட். ஸோ இதுவுமே எக்கில் இருக்குது. அதோட ஃபீமேலுமே அதோட பேருமே ரெட் ஃபேக்டர் எல்லோ சைடட் தான். ஸோ அது வந்து பாக்ஸ்குள்ளே இருக்குது. ஸோ ரொம்ப எப்படி சொல்கிறது, சுட்டி நம்ம கேஜ் ஓப்பன் பண்ணாலே நம்ம கிட்டே வந்துடுவாங்க, ஃபுட்டு வைங்க அது வைங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இந்த மாதிரி சேட்டை வேலை பண்ணுறது, தலைக்கீழே தொங்குறது, ஸோ அந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணுங்க. இதுங்க ரொம்ப ப்ளேஃபுல். நீங்கள் மற்ற வெரைட்டிஸ் கம்பேர் பண்ணும்போது பயங்கர ப்ளேஃபுல், பயங்கர ஆக்டிவ். ஒரு செகண்ட் கூட சைலண்ட்டாக ஒரு இடத்துல அதுங்க இருக்கவே இருக்காதுங்க. இன்கேஸ் அந்த மாதிரி டல்லாக இருக்குங்க அப்படின்னா அது உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி இஷ்யூஸ்னால மட்டும்தான் சைலண்ட்டாக ஒரு இடத்துல உட்காரும். டபுள் ரெட் ஃபேக்டர் பைனாப்பிள். ஸோ நல்ல டார்க் ரெட் இருக்கும் கீழே இருந்து. ஸோ இது வந்து ஓரளவுக்கு ரெட் டாமினன்ட் சொல்லுவாங்க. இது வந்து டபுள் ரெட் ஃபேக்டர். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா தெரியும் கலரில். ஸோ செஸ்ட்டு, நெக்கு, கண், சீக்ஸு, ஸோ அதெல்லாமே கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதோட
இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ரெட் ஃபேக்டர் எல்லோ சைடட் போட்டிருக்கேன். ஸோ எக்ஸில் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் கிளச்சுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சீக்கு. ஸோ கன்யூர்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக் வெரைட்டி, ப்ளஸ் ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வெரைட்டிஸ் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஸோ மற்ற வைஸ் கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதே தான். பட் அந்த கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீனில் வரும். ஸோ தென் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பைனாப்பிள் ப்ளஸ் அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் டைல்யூட். அந்த ஒரு மேல் மட்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பைனாப்பிளுக்கும் சன்சீக்குன்னு சொல்லுவாங்க ஒரு வெரைட்டி, அதுக்கு நடுவில் வர்றது தான் அந்த மேல். ஸோ அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். ஸோ அதனால் அதையும் நான் இதையும் பேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் கிளச் எடுத்துட்டேன். ஸோ செகண்ட் கிளச்சுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு பேர். ஸோ நான் ஃபார்ம் வச்சு என்னோட கன்யூருன்னு நான் இறங்கும் போது என்னோடய ஃபஸ்ட்டு பேர் இது தான். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா எக்ஸில் இருக்குது, சிக்ஸ்லேயே இருக்குது. ஸோ சிக் ஹேட்ச் ஆகி சிக்ஸ் வந்து பாக்ஸ்குள்ளே இருக்குது. ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் நான் வந்து பாக்ஸ் வந்து உள்ளே ஃபுல் மெஷ் அடிக்கிறது. பாக்ஸை ஃபுல் ஓட்டை போட்டு அந்த பாக்ஸே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாட்டி யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அதுங்களால் பண்ண முடிகிற ஒரு கெப்பாசிட்டி இருக்குது அதுங்களுக்கு. ஸோ அந்த ரீசன்னால் மட்டும்தான் நான் வந்து பாக்ஸ் ஃபுல்லாக மெஷ் அடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு இது நான் பண்ணியிருக்கேன். இது நான் பாக்ஸ் வெளியே வச்சேன்னா எனக்கு வந்து இந்த இஷ்யூஸ் வந்து ஓரளவுக்கு என்னால் அரெஸ்ட் பண்ண முடியும். பட் வெளியே வச்சா பேர்டுக்கு சேஃப்டி இல்லை, நம்மளுக்குமே இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாகும். ஸோ அதனால் மட்டும் நான் இந்த கேஜுக்கு வந்து நான் உள்ளே வச்சுருக்கேன் பாக்ஸு. இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய பேரோட ஃபஸ்ட்டு கிளச்சு. ஸோ இதுதான் முதல் வாட்டி எக்ஸ் வச்சு ஹேட்ச் பண்ணியிருக்கு. ஸோ நான் உங்களுக்கு அந்த சிக்ஸ் காட்டுறேன். ஸோ என்னோடய சிக்ஸ் சைஸே பார்த்தீங்கன்னா நல்ல இருக்கும், ஃப்ளஃபியாக இருக்கும் சிக்கே, நல்ல சைஸில் குண்டா. ஸோ இது வந்து பைனாப்பிள் கார்னியர் சிக்கு இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் சிக் கார்னியர் வரும். ஸோ இது வந்து க்ரீன் சிக் கார்னியூர், இது வந்து பைனாப்பிள் கார்னியூர். ஸோ இது வந்து பேரண்ட்டோட ஃபஸ்ட்டு கிளச் தான். ஸோ என்னோடய ஃபீல்டு வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ எதுவுமே இந்த எப்படி சொல்கிறது க்ரூக்கட் போன் மாதிரியோ ஒல்லியாவோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ ஃபுட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ஸ்ப்ரவுட்ஸு. ஸோ பேசிக்காக இந்த மாதிரி தான் ஃபுட் எப்போவுமே என்னோடய பேர்ஸ்க்கு போகும். ஸோ இது இன்னொரு பேர். ஸோ இதோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பைனாப்பிள் ரெட் ஃபேக்டர். பேரண்ட்ஸ் இது வந்து ரெட் ஃபேக்டர் பைனாப்பிளோட சிக்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு கிளச்சே பார்த்தீங்கன்னா 4 எக் போட்டுது. ஸோ 4மே ஹேட்ச் ஆகி இப்போ சிக்ஸ் இப்போ நல்ல ஸ்டேஜில் தான் இருக்குது. இன்னொரு ஆல்மோஸ்ட் ஒரு 1 வீக் 10 டேஸில் சிக்ஸை வெளியவே எடுத்துடலாம். ஸோ அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது இது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷீட் போட்டிருக்கீங்க, எப்படி ஹீட் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன ரெகுலராக கேட்குற கேள்வி அது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் மிஸ்ட் ஸ்ப்ரேயர் போட்டிருக்கேன். இது வந்து ஹை ப்ரெஷர் மிஸ்ட் ஸ்ப்ரேயரு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து 3 டைம்ஸ் போடுவேன். ஸோ 10 o'clock ஒன்ஸு, 1 or 2 o'clock ஒன்ஸு, ஈவினிங் ஒரு 4 or 5 ஒன்ஸு. ஸோ அந்த மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னாலே ஸோ இந்த கூலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எனக்கு வேறு எந்த இஷ்யூஸும் இல்லை. ஸோ ஹீட்னால நான் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணேன், எனக்கு இருந்தது. பட் ஒன்ஸ் நான் மிஸ்ட் ஸ்ப்ரேயர் போட்டதுக்கப்புறம் எனக்கு ஹீட் வந்து ரொம்பவே ரெடியூஸ் ஆகிடுச்சு. ப்ளஸ் வந்து ஃபேன் ஓடிட்டுருக்கும். எனக்கு எப்போவுமே இந்த 2 ஹை ஸ்பீட் ஃபேன்ஸ் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 24/7 எப்போவுமே ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ மிஸ்ட் ஸ்ப்ரே இல்லைனாலுமே எனக்கு ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறதுனால பேர்ட்ஸ் எந்த ப்ராப்ளமே இல்லாமல் எனக்கு நல்லா இருக்குது. ப்ளஸ் வந்து இப்போது ப்ரீடிங் டைமில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகும். பாக்ஸில் குட்டிங்க இப்போ ஒரு 5 குட்டி போட்டுருச்சு அப்படின்னா பாக்ஸ் வந்து ரொம்ப அனலாக இருக்கும், வெட் ஆகும், அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஹோல் போட்டு வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு ஹோல் போட்டு ஒரு வென்டிலேஷன் மாதிரி நான் பேர்ட்ஸுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் எனக்கு சிக்ஸ் அதிகமாக வந்துட்டாலோ பேரண்ட்டே 24/7 பாக்ஸ்குள்ளே தான் இருக்கும் சிக்ஸ் ஹேட்ச் ஆகும்போது. ஸோ அதுங்க பேரண்ட்டுக்கும் எதுவும் ஆகக்கூடாது, சிக்குக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக நான் வென்டிலேஷன் எல்லாமே என் சைட்லேருந்து நான் கிளியராக கொடுத்துருக்கேன். ஸோ நான் வேணால் உங்களுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் வந்து நான் காட்டுறேன் என்ன மாதிரி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் ப்ரீடிங் பாக்ஸ் அடித்தது. ஸோ எல்லாமே நான் ஆர்டர் கொடுத்து எனக்கு எப்படி வேணுமோ என்னோடய ஃபார்முக்கு எல்லாமே நான் அப்படி பண்ணிக்கிட்டே தான். ஏன்னா நிறைய பேர் ஒருத்தர் ஒரு ஐடியா சொல்லுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் பண்ணது மட்டும்தான் இந்த பாக்ஸஸ் எல்லாமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1:1. ஸோ உள்ள அகலம் பார்த்தீங்கன்னா 1:1 வரும். ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் வரும்.
ஸோ நான் மாட்டுறதுக்கெல்லாம் பெருசாக எதுவும் மெக்கானிசம் பண்ணல, ஜஸ்ட் ஒரு 2 ஸ்க்ரூ போட்டு என்னால் அப்படியே கேஜில் மவுண்ட் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து மேலே இன்னொரு ஹோல்ஸ் கொடுத்து மெஷ் அடிச்சிருக்கேன். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காக. நான் வந்து ரொம்ப சின்ன ஹோல்ஸ் தான் போட்டிருக்கேன், என்னோட பேர்ட் போகிற சைஸுக்கு தான் நான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். ஸோ வந்து எனக்கு வென்டிலேஷனுக்காக நான் இந்த ஒரு ஹோல்ஸ் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்கேன். ஸோ எவ்வளோ தான் ஹீட் இருந்தாலும் என்னால் வந்து இந்த இதில் வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு இஷ்யூ இருக்காது. ப்ளஸ் வந்து ஸ்டெப்பு கொடுத்துருக்கேன் உள்ளே, ஏன்னா இந்த ஹோல்லேருந்து ஹைட் இறங்குறதுக்காக எக்ஸ்ட்ராவாக 2 ஸ்க்ரூ போட்டு ஸ்டெப் மாதிரி நான் உள்ளே ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது எந்த இஷ்யூவும் இருக்கா இல்லாமல் பேர்டு வந்து கீழே இறங்கிறதுக்கு ஏறுறதுக்கு. ஏன்னா இன்கேஸ் ஸ்டெப்பு கொடுக்கல அப்படின்னா பேர்டு வந்து இங்கேருந்து இறங்கும்பொழுது குதிச்சு தான் இறங்கும். ஸோ அந்த டைமில் வந்து எக்கு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் வரும்போது எனக்கு ப்ரீடிங்கில் வந்து எனக்கு இஷ்யூஸ் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சன்கான்யூர் பாக்ஸஸ். ஸோ எல்லாமே திக்னஸ் பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச்சு திக்னஸ் வரும். ஸோ ஸ்மால் கன்யூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு திக்னஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா இது வந்து ஸ்மால் கன்யூருக்கு இது போதும். பட் ஆனால் சன்கான்யூர் வந்து பார்த்தீங்கன்னா அதுங்க வந்து ரொம்ப சைலண்ட்டாகவே இருக்காதுங்க, எதையா போட்டு கடிச்சு வைக்கிற வெரைட்டி அதுங்க. ஸோ அதனால் இந்த பாக்ஸ் கொடுத்துருக்கேன். இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து 1க்கு 1. இந்த ஒரு பாக்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 5 to 6 kgs வரும் இந்த ஒரு பாக்ஸ் மட்டுமே. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே மெஷ் அடிச்சிருக்கும், உள்ளே எல்லா சைடுமே மெஷ் அடிச்சிருக்கும். ஃப்ரண்ட்டில் சைடில் அது இறங்கிறதுக்கு பாட்டமில் ஃபுல்லாகவே மெஷ் அடிச்சிருக்கும். இல்லை அப்படின்னா இந்த பாக்ஸை வந்து ஈஸியாக ஹோல்ஸ் போட்டு சன்கான்யூஸ் வந்து வெளியே வந்துடும். ஸோ நான் கேஜுக்குள்ளே ப்ரீடிங் பாக்ஸ் வச்சா அது அவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருக்காது. நான் வெளியே வைக்கிறதுனால ஸோ இன்கேஸ் பேர்டு எஸ்கேப் ஆகி வெளியே வந்துருச்சுன்னா அது ஒரு இஷ்யூவாக இருக்கும். மேபி வெளியே போகாது, பட் இருந்தாலும் நம்ம பேர்டோட சேஃப்டி பார்க்கறதுக்காக நான் இந்த பாக்ஸை சூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் போன். எப்போவுமே என்னோடய பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் போன் வந்து எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். ஸோ இது வந்து பெரிய சைஸ் போன், இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சைஸ் போனு. ஸோ செகண்ட் வந்து மீடியம் சைஸு, ஸ்மால் சைஸு. ஸோ இது வந்து மீடியம் சைஸ் கட்டில் போன், இது வந்து ஸ்மால் சைஸ். ஸோ பேசிக்காக என்னோடய பேர்ட்ஸ் வந்து எது போட்டாலுமே அதை அடாப்ட் பண்ணிக்கும். ஸோ அதனால் நான் ஜஸ்ட்டு பல்காக வாங்கிட்டேன் அப்படின்னா என்னோடய பேர்ட்ஸ்க்கு ஆல்மோஸ்ட் 6 monthsலேருந்து 1 year எனக்கு எந்த இஷ்யூஸுமே இருக்காது. ஸோ கட்டில் போன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா எக்ஸ் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேர்ட்ஸ் வந்து இதை தான் மெயினாக சாப்பிடும். இது இன்டேக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது இன்டேக் போனால் மட்டும்தான் எக்ஸோட இது வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சிக்ஸுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸு. கன்யூருக்கு மெயின் ஃபுட்டே பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ் தான். நிறைய பேர் வந்து சீட் மிக்ஸு அந்த மாதிரிலாம் போடுறாங்க, பட் எனக்கு வந்து சீட் மிக்ஸ் வந்து பர்சனலாக செட் ஆகலை. ஸோ சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் நார்த் இந்தியாவிலேருந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க சீட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கையிலேருந்து நான் எடுக்கிறேன். ஸோ சீட்ஸோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்கும். ஸோ இதுதான் என்னோடய பேர்ட்ஸுக்கு மெயினான ஃபுட்டு. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரவுட்ஸு, பச்சைப்பயிறு, முளை விட்ட பச்சைப்பயிறு, சுண்டல், மூக்கடலை, பட்டாணி. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீக்லி 3 to 4 times என்னோடய பேர்ட்ஸுக்கு கம்பல்சரி போயிடும். ஸோ அப்படி போட்டால் மட்டும்தான் சிக்ஸோட குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும், பேர்ட்ஸுக்கு எந்த இஷ்யூஸ் ஆகாது. ஏன்னா நம்ம ஃபுட்டில் மட்டும் நான் எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டேன். ஃபுட்டு தான் மெயினான இதுவே அதுங்களுக்கு. ஸோ செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். ஸோ எனக்கு பேசிக்காக வெஜிடபிள்ஸ் வந்து என்னோடய பேர்ட்ஸ் சாப்பிடல, அது ஏன்னு தெரியல. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வீக்லி பார்த்தீங்கன்னா 15 to 20 கிலோ கொயக்கா மட்டுமே போடுறேன். ஸோ இப்போ நான் கோயம்பேடு போனேன் அப்படின்னா நான் கோவா ஒரு பல்காக வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா ஸோ ஆல்மோஸ்ட் 3 to 4 days எனக்கு கோவா போகும். ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள், ஸோ போமோகிரானட்டு. ஸோ ஃப்ரூட்ஸ் வைஸ் எல்லாமே என்னோடய பேர்ட்ஸ் நல்லாவே சாப்பிடும். ஸோ அதனால் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ஸ்ப்ரவுட்ஸு, சன்ஃப்ளவர் சீட்ஸு. ஸோ இதுதான் என்னோடய பேர்ட்ஸோட மெயின் ஃபுட்டு. அண்ட் ஃபுட்டோட நான் என்னோடய ஃபுட்டு எப்படி சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி மார்னிங் பிஃபோர் 10 என்னோடய பேர்ட்ஸுக்கு வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸு, ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ இல்லை ஸ்ப்ரவுட்ஸோ ஏதாவது கம்பல்சரி ஒன்று கேஜ்குள்ளே இருக்கும். ப்ளஸ் வந்து வாட்டர் டெய்லி நான் கப்பை க்ளீன் பண்ணி பவுலை வாஷ் பண்ணிவிட்டு புது வாட்டர் வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி வச்சா மட்டும்தான் பேர்ட்ஸ் வந்து அந்த கிளீனினஸ் இருந்தால் மட்டும்தான் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். இல்லை அப்படின்னா சுக்கா, டயரியா, ஸோ வயிற்று பிரச்சனை, ஸோ இல்லைனா பேர்ட்ஸுக்கு வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸு, ஸோ அந்த மாதிரி வர நிறைய சான்ஸ் இருக்குது பேர்ட்ஸுக்கு. நம்மள மாதிரியே தான் அதுங்களுக்கும் க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் பேர்ட்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இல்லை அப்படின்னா அதுங்க நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணும். அதுங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னா நம்மளால் நம்மளும் அதுங்களுக்கு உட்காந்து ரொம்ப டைம் எடுத்து அதுங்களை ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஃபுட்டில் கிளீனினஸில் மட்டும் எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன் என்னோடய ஃபார்ம் பொறுத்த வரைக்கும்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோட டேம்டு கான்யூஸ். ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லி. கன்யூஸ் பொறுத்த வரைக்கும் டேம்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுங்களுக்கு வந்து நாலேஜே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாலேஜ் அதிகம். நான் இந்த பேர்டை வெளியே எடுத்து ஆல்மோஸ்ட் 2 months மேலே ஆகுது. ஆனால் நான் இப்போ ஒன்ஸ் நான் வெளியே எடுத்த உடனே என் கூட எவ்வளோ அட்டாச் ஆகிடுச்சு பாருங்கள். பேர்டு எதுவுமே பண்ணாது. ப்ளஸ் நான் என்ன பண்ணாலுமே பேர்டு சைலண்ட்டாக என் கூட இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கன்யூரோட மெயின் அட்வான்டேஜ். ரொம்ப நாலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். மற்ற காக்டெயில்ஸ் மாதிரியோ இல்லை ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் மாதிரியோ காக்டெயிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 week 10 days இல்லை ஒரு 1 month அந்த மாதிரி எடுக்கல அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது பேர்டு கண்டிப்பாக வரவே வராது. அதோட பிஹேவியர்ஸ் வேறு மாதிரி இருக்கும். திருப்பி நீங்கள் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜெல் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பட் கன்யூஸ் பார்த்தீங்கன்னா எந்த இஷ்யூஸுமே கிடையாது. நான் கூப்பிட்டோன்னே மேலே வந்து உட்காந்துக்கிட்டேன். ஆல்மோஸ்ட் 2 months ஆகுது நான் வெளியே எடுத்து. ஸோ அதனால் மட்டும்தான் நான் கன்யூஸ் போனது. நாலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். காக்டெயில்ஸ்க்கெல்லாம் அவ்வளோ நாலேஜ் கிடையாது. பட் கன்யூஸ் பார்த்தீங்கன்னா நாலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். ப்ளஸ் அந்த பாண்டிங்கு அதெல்லாமே ரொம்ப அதிகம். ஸோ இதுதான் என்னோடய எல்லோ சைடட் கான்யூர். இது வந்து ஃபீமேலு 1 year old ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சன் கான்யூர். ஸோ என்னோடய ஃபார்மில் வந்து சன் அண்ட் சண்டே கான்யூர் வச்சுட்ருக்கேன். ஸோ இது வந்து பியூர் சன் கான்யூர். இது ரெண்டுமே பியூர் சன் கான்யூர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சன் கான்யூருக்கும் ஜாண்டே கான்யூருக்கும் பிறந்தவங்க. ஸோ இது வந்து சண்டே கான்யூர்ன்ட்டு சொல்லுவாங்க. ஸோ இவங்க இன்னும் ப்ரீடிங்க்கு ரெடி ஆகலை. ஸோ நான் மேக்ஸிமம் இன்னும் ஒரு 6 months 8 monthsக்குள்ளே ப்ரீடிங் ஆகிற சான்சஸ் இருக்குது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்குள்ளே ரெடி ஆகிடுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே என்னோடய பேர்ட்ஸ் எல்லாருமே மேக்ஸிமம் டேம்டு தான். ஸோ எதுவுமே வைல்டுன்ற மாதிரி கிடையாது. நான் தான் டேம்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் போடுறதுக்காக கேஜில் விட்டதுனால வைல்டு ஆகிடுச்சு. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா டேம்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ரிசல்ட்லையும் சரி நம்ம கூட அட்டாச்லேயும் சரி எல்லாமே நல்லா இருக்கிறதுனால நான் வந்து டேம்டை வைல்டாக்கி ப்ரீடிங் போடுறேன். ஸோ ஏன்னா ஒரு வைல்டு பேர்டால் இவ்வளோ பக்கத்தில் வந்து நம்ம கையை கடிச்சிட்டு நிற்கிறதுன்றது வந்து வாய்ப்பே இல்லை. நீங்கள் கிட்ட போனீங்கனாலே பேர்டு வந்து செதறும். அடி பட்டன்னு அடிச்சுட்டு விங்ஸ் எல்லாம் ஹர்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கும். பட் இந்த மாதிரி டேம்டு பிகம் வைல்டு பார்த்தீங்கன்னா எந்த இஷ்யூஸுமே இருக்காது. நீங்கள் கை வச்சிங்கன்னா பேர்டு உங்கள் கைக்கிட்ட வரும். ஸோ அதனாலேயே நான் டேம்டு பிகம் வைல்ட் ப்ரீடிங் போட்டிருக்கேன். அண்ட் என்னோடய பேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டேம்டை வைல்டாக்கி ப்ரீடிங் போட்டது மட்டும்தான். எதுவுமே டேரெக்ட் வைல்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே டேம்டு தான். 90% என்னோடய பேர்ட்ஸ் எல்லாமே நான் கூப்பிட்டாலே என்கிட்ட வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ கார்ட்ஸு. ஸோ பேசிக்காக பேர்ட்ஸ்க்கு வந்து போட வேண்டியது. ஏன்னா கன்யூஸ் பொறுத்த வரைக்கும் மேல் ஃபீமேல் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலா ஃபீமேலா ஸோ பேர்ட்ஸோட ஃபெதர்ஸ் வச்சு நம்ம எடுக்கிறது. ஸோ ஜெண்டர் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக டிஎன்ஏ கார்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ வந்து பேர்டோட ஏஜை காட்டுறதுக்கு அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து யார் கேட்டாலும் டிஎன்ஏவோட ஏஜ் என்னது அந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்குறாங்க. ஸோ வந்து டிஎன்ஏ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அதோட ஜெண்டர் காட்டுறதுக்கு மட்டும்தான். மேலா ஃபீமேலா அது காட்டுறதுக்காக மட்டும்தான் டிஎன்ஏ. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ என்னோட பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 90% வந்து பார்த்தீங்கன்னா ரிங்ஸ் வந்து க்ளோஸ் ரிங் தான் போட்டிருப்பேன். என்னோட பேர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ரிங்கு. ஏன்னா நான் வந்து குட்டியிலேருந்து எடுத்து ரைஸ் பண்ணி ப்ரீடிங் போட்டதுனால ஸோ நான் வந்து க்ளோஸ் ரிங் யூஸ் பண்ணுறேன் மேக்ஸிமம். ஸோ இது வந்து க்ளோஸ் ரிங் வரும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு லேசர் பிரிண்ட்டு. ஸோ EA42 அதாவது இன்ஜினியர்ஸ் ஐவரி நம்பர் 42. ஸோ மேக்ஸிமம் என்னோடய பேர்ட்ஸுக்கு வந்து EAன்னு தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சன் கான்யூர் ரிங்ஸு. ஸோ கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறது வந்து சன் கான்யூர் ரிங்ஸு. ஸோ இது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லேசர் பிரிண்ட்டு ஸ்மால் கான்யூர்ஸ்க்கு போடுறது. டிஎன்ஏ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய அவுட்லெட்ஸ் இருக்குது. எல்லாருமே டிஎன்ஏ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பிரணத்தின்னு சொல்லிட்டு செகந்திராபாத்தில் இருக்குது. ஸோ அந்த கார்ட்ஸ் மட்டும் தான் நான் இப்போ போட்டுட்ருக்கேன் ரீசெண்டாக. ஸோ இது வந்து பிரணத்தி. இது வந்து செகந்திராபாத்தில் இருக்குது. ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது. ப்ளஸ் வந்து நீங்கள் ஒரு 100 rupees பே பண்ணி மெம்பர்ஷிப் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு அமௌண்ட்டுமே ரொம்ப லெஸ் பண்ணி தராங்க. சாம்பிளுக்கு வந்து 170 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் வாங்கலை அப்படின்னா 250 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. ஏன்னா நான் வந்து ரெகுலராக இவ்வளோ டிஎன்ஏ போடுறதுனால நான் மெம்பர்ஷிப் வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு அது ஒரு அட்வான்டேஜ். ஸோ அதனால் நான் மெம்பர்ஷிப் வாங்கிட்டேன். ஸோ நிறைய பேர் காமனாக கேட்குற கொஷின்ஸ் வந்து பேர்ட்ஸுக்கு என்ன மெடிக்கேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு கேட்டிருக்காங்க. ஏன்னா பேர்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ரெகுலராக மெடிக்கேஷன்ஸ் ஃபாலோ பண்ணலைன்னா 100% பேர்ட்ஸுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும். ஏன்னா நான் வந்து நான் நிறைய பட்டிருக்கேன் அதனால். ஸோ வந்து மெடிக்கேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப சிவியரான மெடிசன்ஸ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் சப்ளிமெண்ட்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ், மல்டி விட்டமின்ஸ். ஸோ இது
மட்டும்தான் பேர்ட்ஸ்க்கு நான் மெயினாக கொடுக்குறது. ஸோ அதில் மெயினாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிங்கோவிட். ஸோ ஜிங்கோவிட் வந்து மல்டி விட்டமின். ஸோ இது வந்து 2 வீக்ஸ்க்கு ஒன்ஸு இல்லை வீக்லி ஒன்ஸு ஜஸ்ட்டு ஒரு பவுல் தண்ணியில் ஒரு ஹாஃப் மூடி கலந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா, குடிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ஸோ இது போதும். ஸோ செகண்ட்லி பார்த்தீங்கன்னா பாலிபியான் அண்ட் லிவ் 52. ஸோ பாலிபியான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ். ஸோ பேர்ட்ஸுக்கு வந்து விட்டமின் பி வந்து அவ்வளோவா நம்மளுக்கு இது ஆகாது. ஸோ வந்து விட்டமின் பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலிபியானில் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் பாலிபியான் கொடுக்குறேன். தேர்டு வந்து லிவர் 52. ஸோ இப்போ நீங்கள் பேசிக்காக காக்டெயில் வளர்க்குறீங்க, இல்லை கன்யூஸ் வளர்க்குறீங்க, இல்லை எந்த எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்கனாலும் லிவர் ப்ராப்ளம் வந்து பேர்ட்ஸுக்கு மெயின். ஸோ அந்த ஏன்னா லிவர் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா லிவர் தான். ஸோ லிவர் இஷ்யூஸ் வரக்கூடாது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் லிவ் 52 கொடுக்கணும். ஸோ இது வந்து வீக்லி ஒன்ஸோ இல்லை 2 வீக்ஸ்க்கு ஒன்ஸோ, அதாவது உங்கள் பேர்டோட ஹெல்த் அண்ட் ஆக்டிவிட்டிஸ் பொறுத்து, இன்கேஸ் உங்கள் பேர்ட் கொஞ்சம் டல் ஆகிற மாதிரி இருந்தாலோ ஸோ அந்த மாதிரி ஜஸ்ட் நீங்கள் லைட்டாக டோசேஜ் மட்டும் எப்போவுமே ரொம்ப கம்மியாக கொடுங்க. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கம்மியாக கொடுக்கும்போது அந்த டோசேஜ் வந்து வேலை செய்யாது, 100% வேலை செய்யாது. ஸோ வந்து டோசேஜ் கம்மியாக கொடுங்க. அண்ட் இந்த 3 மெடிசன்ஸ் வந்து மோர் தேன் எனஃப். ஸோ இது வந்து மல்டி விட்டமின். ஸோ இதுவுமே விட்டமின் தான். இது வந்து லிவர் டானிக், லிவருக்காக கொடுக்குற டானிக் இது. ஸோ இது வந்து பெருசாக இந்த பேர்ட் ஹெல்த்துக்கு அந்த மாதிரி கிடையாது, சப்ளிமெண்ட்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செட்கட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ப்ரோபயோட்டிக். வயிற்றில் கெட்ட பூச்சி இருந்தால் இது வந்து நல்ல கெட்ட பாக்டீரியா அந்த மாதிரி இருந்தால் நல்ல பாக்டீரியாவாக மாற்றிடும். ஸோ இது வந்து ஸ்ப்ரவுட்ஸோ இல்லை ஃப்ரூட்ஸோ கொடுக்குறப்போ ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் ஸோ நான் ரெகுலராக நான் கொடுக்குறேன். ஸோ எனக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது. இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த 4 மெடிசன்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். ப்ளஸ் வந்து வயிற்றில் பூச்சி இருக்குது, டிவார்மிங் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ டிவார்மிங்லாம் பண்ணணும் அப்படின்னா பேசிக்காக வேப்ப இலை, வேப்ப குச்சி, ஸோ அதை வந்து ஒரு கிளையாக உடச்சி நீங்கள் கேஜில் போட்டுட்டிங்கனாலே, மந்த்லி ஒன்ஸ் போட்டிங்கனாலே உங்களுக்கு டிவார்மிங் பண்ணவே வேணாம். ஏன்னா நீங்கள் இப்போ இந்த மாதிரி வார்ம் அவுட் ஜெல் அந்த மாதிரி நிறைய இது விற்கிது வெளியே. ஸோ அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பேர்டை வந்து ரொம்ப ஒரு மாதிரி புதுசாக இதாகிற மாதிரி இருக்கும் அந்த மெடிசன்ஸ் எல்லாமே. ஸோ பேசிக்காக நீங்கள் ஒரு வேப்பிலை கொடுத்தீங்கனாலே பேர்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. ப்ளஸ் வந்து வயிற்றில் பூச்சி நிற்காது, இந்த பாக்டீரியல் இப்போ அதை நீங்கள் வேப்பிலை கொடுக்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு செட்கட்டே தேவைப்படாது. ஸோ பேர்ட்ஸ் அதுலேயே உங்களுக்கு எல்லாமே நல்லா ஆகிடும் உடம்பு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் ரெட் ஃபேக்டர் சிக்கு. ஸோ இது வந்து இன்றைக்கி நைட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் போகுது. இந்த பேர்டு வந்து திருச்சிக்கு போகுது ஆக்சுவலி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 23 days ஓல்டு பைனாப்பிள் கான்யூர் ரெட் ஃபேக்டர் சிக்கு. ஸோ கலரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீக்ஸில் செஸ்ட்டு ஃபுல்லாகவே ரெட் இருக்கும். ஸோ இதுதான் வந்து பைனாப்பிள் ரெட் ஃபேக்டர் சிக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு திருச்சி டிரான்ஸ்போர்ட் போகுது. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் தாராளமாக சேஃபர் ஸ்டேஜ் டிரான்ஸ்போர்ட் போடுறதுக்கு. ஸோ நீங்கள் எப்போ ஹேண்ட் ஃபீடிங் சிக் கேட்டாலுமே மேக்ஸிமம் எங்கிட்ட அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லைனாலுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம், டிரான்ஸ்போர்ட்டுமே பண்ணி கொடுத்துடலாம். ஸோ டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா நீங்களே டேரெக்டாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுக்கும் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் நாங்கள் போட்டு விட்டுருவோம். ஸோ நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரைஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கிளியராக மென்ஷன் பண்ணி எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் பேர்டை வந்து ரிசீவ் பண்ணால் மட்டும் போதும். ஆனால் சொல்கிற டைம் நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிக்கணும் பேர்டை. ஸோ இப்போ வித்தின் சென்னை யாராவது பேர்டு எடுக்கிறீங்க, இப்போ டிரான்ஸ்போர்ட் இப்போ என்னோட சரௌண்டிங் ஒரு 40 to 60 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் என்னாலே டெலிவர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து ஃபியூவல் எக்ஸ்பென்ஸ் மட்டும் தரா மாதிரி இருக்கும். ஸோ டன்ஜோ இதெல்லாமே நான் எங்கள் சைடில் கிடையாது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறதுனால எங்கள் சைடில் கிடையாது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் என்னாலே டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கே என்னால் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் டிரான்ஸ்போர்ட் ஏன்னா அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி. ஏன்னா சில பேர் வந்து பேர்டை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வேணாம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ப்ராப்ளம். ஸோ நல்ல சிக்கு நான் சொல்கிற மாதிரி நான் ஒரு சிக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து என்னால் டெலிவர் பண்ண முடியும். பெட்ரோல் எக்ஸ்பென்ஸ் மட்டும் நீங்கள் தரா மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எந்த பேர்ட் கேட்டாலுமே என்ன வெரைட்டி கேட்டாலுமே நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். என்கிட்ட இல்லைனாலுமே என்னோட சரௌண்டிங்லேருந்து என்னால் அரேஞ்ச் பண்ணி மேக்ஸிமம் 1 day இல்லை 2 days என்னால் கொடுக்க முடியும். ஸோ நான் கன்யூஸ் மட்டும் இல்லாமல் எல்லா வெரைட்டிஸுமே பண்ணுறேன். மக்காவுஸு, கிரேஸு, காக்டெயில்ஸு, ஆஃப்ரிக்கன்ஸு எல்லா வெரைட்டிஸுமே பண்ணிகிட்ருக்கேன். லாரி கீட்ஸு, எலக்டர்ஸு. ஸோ உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து என்கிட்ட ஹேட்ச் ஆகிற சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டோட நான் கம்மி ப்ரைஸில் நான் பண்ணித்தரேன். ஸோ சிக்ஸ் வந்து ப்ளஸ் வந்து என்னோடய சிக்ஸ் வந்து குவாலிட்டிக்கு நான் கேரண்டி. டிரான்ஸ்போர்ட் வந்து ஆல்மோஸ்ட் சவுத் இந்தியா ஃபுல்லாகவே டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நீங்கள் மத்தியானம் சொல்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டே என்கிட்ட சிக் அவைலபிலிட்டி இருந்ததுன்னா வித்தின் தி நைட் என்னால் போட முடியும். நெக்ஸ்ட் டே மார்னிங்லாம் உங்களுக்கு வந்து பேர்ட்ஸ் வந்து ரிசீவ் ஆகிடும் உங்கள் கையில். ஸோ நான் ரெகுலராக போடுற டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸே இருக்குது. ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ்ஸு இது எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் ஆளுங்க இருக்காங்க. ஸோ பேசிக்காக நைட்டு போட்டாலே உங்களுக்கு ஏர்லி மார்னிங் ரிசீவ் ஆகிற மாதிரி நான் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நீங்கள் எங்கிட்டேருந்து சிக்ஸ் எடுக்கிறீங்கன்னா 100% சிக்ஸோட ஹெல்த் அண்ட் குவாலிட்டிக்கு நான் கேரண்டி தரேன். ப்ளஸ் வந்து சிக்ஸ் வந்து நல்ல
நல்ல சைஸில் நல்ல குவாலிட்டியில் என்னால் ப்ரொவைட் பண்ண முடியும். நீங்கள் டிரான்ஸ்போர்ட் எந்த ஊரில் இருந்து நீங்கள் சிக்ஸ் கேட்டாலுமே என்னால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். கன்யூஸ் மட்டும் கிடையாது, கன்யூஸ் இல்லாமல் நான் எல்லா வெரைட்டிஸுமே ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கேன். பர்சனலாக எனக்கு ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக இல்லை. ஸோ பேசிக்காக நான் ஒரு ஹாபியாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதில் வர அமௌண்ட்டு எனக்கு அதில் ரொட்டேஷன் ஆனால் மட்டும் போதும் தவிர இதை வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணி இதை வச்சு நான் ஏர்ன் பண்ணுறேன்னு எதுவுமே கிடையாது. ஸோ இது எல்லாமே என்னோட ஒரு ஹாபி. இதை நான் அடுத்த ஸ்டெப் எப்படி டெவலப் பண்ணுறதுன்றதுக்காக மட்டும்தான் நான் இதை ஒரு பிஸ்னஸாக அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேனே தவிர இது ஒரு பிஸ்னஸாக இல்லை இதை வச்சு நம்ம ஏர்ன் பண்ணி இதை தான் ஃபேமிலி ரன் பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதை யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ செகண்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா டேம்டு சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிக்காவும் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். இன்கேஸ் உங்களுக்கு டேம்டாக வேணும், இந்த மாதிரி டேம்டாக வேணும் அப்படின்னாலுமே டேம்டாக நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், ப்ராப்ளம் இல்லை. இப்போ நீங்கள் என்கிட்டே சிக்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இல்லை ப்ரோ எனக்கு இந்த ஏஜில் வேணும், இந்த ஸ்டேஜில் வேணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நான் சிக்கை எடுத்து 1 மந்த் ஆனால் கூட சரி நான் ரைஸ் பண்ணி நல்ல டைமில் அதுவாகவே செல்ஃப் ஃபீட்டிங் ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறது எப்படியோ அதை நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் நான் பண்ணித்தரேன்.